नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्म पदातिदं। हे कृष्णकरुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपीश गोपिकान्ता राधाकान्त नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमद्भक्तिवेदान्त स्वामिनिति नामिने सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा। हरे हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण कृष्णा कृष्णा हरे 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 राम हरे हरे राम राम हरे राम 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 हरे हरे हरे। हरे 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 कृष्णा कृष्णा हरे कृष्ण कृष्णा कृष्णा कृष्ण हरे कृष्णा हरे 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 राम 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 हरे हरे हरे। जय हरे। जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंद। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंद। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। हरे कृष्ण। हरे कृष्णा। निभृतामरुमनोक्षा दृढयोगयुज्या हृदायन् मुनय उपासते तत् हरयोऽपि ययुस्मरानात् श्रियाहुरागेन्द्र भोगभुजदण्ड विशक्कदीयो वयमपि ते समासमदृशो निगसरोजा सुधाः। हरे निभृतमरुन्मनोश्चतुर्णयोः युजो मुनय उपासते तत् अरयोऽपि ययुस्मरणात् स्त्रिय उरकेन्द्र भोग भुजदण्ड विषक्तधियो वयम् अपि ते दृशोங்கிரி சரஜோ சுத்தாः. மாமுனிவர்கள் அஷ்டாங்க யோக வழிமுறையினை பின்பற்றி ஒரு நிமிஷம். மாமுனிவர்கள் அஷ்டாங்க யோக வழிமுறையினை பின்பற்றி சுவாசத்தினை கட்டுப்படுத்தி மனதையும் புலன்களையும் வெற்றி கொள்கின்றனர். அஷ்டாங்க யோகத்தில் இவ்வாறு ஈடுபட்டு அவர்கள் இதயத்தில் வீற்றுள்ள பரமாத்மாவை காண்கின்றனர். இறுதியில் அருவ பிரம்மனுள் பிரவேசிக்கின்றனர். ஆனால் அந்த நிலையினை பரமபுருஷ பகவானின் எதிரிகள் கூட அவருடைய ஸ்மரணத்தின் மூலமாக அடைகின்றனர். இருப்பினும் பிரஜ கன்னியர்களான கோபியர்கள் கிருஷ்ணரின் அழகினால் கவரப்பட்டு அவரையும் பாம்புகளைப் போன்ற அவரது புயங்களையும் ஆலிங்கனம் செய்வதற்கு மட்டுமே விரும்பினர். அதனால் பகவானின் தாமரை திருவடிகளின் அமிர்தத்தினை கோபியர்கள் இறுதியில் சுவைத்தனர். அதுபோலவே உபனிஷத்துக்களான நாங்களும் கோபியர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றினால் அவரது தாமரை திருவடிகளின் அமிர்தத்தினை சுவைக்க இயலும். பொருளுரை. இந்த ஸ்லோகம் ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து 10.87.23 வருவதாகும். ஹரே கிருஷ்ணா மகர்ஜி. ஹரே கிருஷ்ணா. உபனிஷத்துக்கும் ஸ்ரீமத் பாகவதத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ்? இதுல பகவானை பற்றி மட்டுமே சொல்லுது மாதாஜி. பகவானையும் பக்தர்களையும் பற்றி. கரெக்ட். அது தவிர உபனிஷத்துங்கிறது வேதங்களை பத்தி சொல்றது மாதாஜி. அதனுடைய சாரம் தான் உபனிஷத்து. இல்ல, தப்பு. உபனிஷத்து ரொம்ப ரொம்ப டீடைல். வேதங்களை உபனிஷத்துல என்னன்னா பாத்தீங்கன்னா நிறைய உபனிஷத்தும் தர்ம அர்த்த காம மோக்ஷா தனித்தனியா சொல்றது. பட் மெஜாரிட்டி மேக்சிமம் 3/4 ஆஃப் த உபனிஷத் எப்படி வாயுறது இந்த பூலோகத்துலன்னு சொல்றது. ஓகே, அதே மாதிரி தனியா ஒரு உபனிஷத் எப்படி உடலை உடறதுன்னு இருக்கு. ஆனா நம்ம ஸ்ரீமத் பாகவதம் தான் எப்படி லிவ் ஆஸ் வெல் அஸ் லீவ், எப்படி போய் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் மீட் பண்றதுக்கு டைரக்ட் பாதை அப்படின்னு சிம்பிளா சொல்லியிருக்கு. ஸோ ரெண்டுமே மிக்ஸ் ஆகி இருக்கிறதால
ஸ்ரீமத் பாகவதம் அவுட்பீட்ஸ் ஆல் உபனிஷத் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? இப்போ இங்க வந்து அரும பிரம்மனை மீட் பண்றது ஒரு பெரிய விஷயமே இல்லை. சிசுபால், கம்சர் எல்லாம் எப்பவுமே நினைச்சிட்டு இருந்தா வரும். அது பிரதிகூலமா வேணாம், நம்ம வந்து அன்ஃபேவரபிளா இருந்தா கூட நம்ம ரீச் ஆயிடுவோம். ஆனா இதுல என்ன பியூட்டியானா, கோபிகள் வந்து சும்மா திங்க் பண்றச்சே அவங்க வந்து பாதங்கள் அடைஞ்சதாலதான் உபனிஷத்துக்கள்லாம் நானும் வேதங்களா, அதாவது கோபி வடிவம் எடுக்கணும் அப்படின்றதால அவங்க மறுபடியும் லீலா படைக்கச்சே கோபியோட ஃபேமிலியில அவங்க வயிற்றிலேயே பிறந்து இருக்காங்க அப்படின்றதா ஸ்டோரி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, சில பேர் உபநிஷத்துக்களை மட்டும் படிக்கிறாங்களே மாதாஜி. உபனிஷத்துக்களை உண்டி படிக்கிறது தப்பு இல்லை. ஆனா உபனிஷத்துக்களை வந்து நான் லாஸ்ட் டைமே சொன்னேன் உங்களுக்கு, பூர்வ காண்டா உத்தரகாண்டான்னு இருக்கு. பூர்வ காண்டா தான் 3/4 மெஜாரிட்டி. அதாவது கர்மங்களை எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி இருக்கு, ரைட்? அது வந்து உத்தரகாண்டான்றத பிரம்மன் ரியலைசேஷன், மோட்சம் எப்படி பண்ணணும்னு. இப்போ நம்ம வேதங்கள் எல்லாம் படிச்சவங்க வெறும் பூர்வ காண்டா ஒண்டி படிச்சாங்க வச்சுக்கோங்களேன், அந்த ஒன் பார்ட் ஆஃப் த உபனிஷத் ஒண்டி படிச்சாங்கன்னா அங்கேயே மாட்டிப்பாங்க. அதாவது அவங்க வெறும் எப்படி பண்றதுன்னு, அவங்கதான் விப்ரா பிராமணர்கள். பட் வைஷ்ணவா பிராமணர்கள், நம்ம ஆச்சாரியர்கள் எல்லாம் எடுத்தீங்கன்னா பூர்வ காண்டா உத்தரகாண்டா எல்லாமே படிச்சிருப்பாங்க. எல்லா ஆச்சாரியர்களுமே நான் சொல்றேன், சீனியர் ஆச்சாரியாஸ், மாதவாச்சாரியா, ராமானுஜாச்சாரியா எல்லாருமே ஏன் அவ்வளவு ஃபேமஸ் ஆனாங்கன்னா அவங்க எல்லாருமே படிச்சு வந்ததால. இதுதான் டிஃபரன்ஸ். அதனால அவங்க எல்லாமே படிச்சு வந்தாங்க. ஆனா நம்ம வெறும் ஒண்ணுலயே உட்காந்துருப்போம். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். மாதாஜி, யார் மாதாஜி கோபியர்களோட வயத்திலே பிறந்தாங்க? நம்ம வேதங்கள், ஓ, உபனிஷத்து வேதங்கள் எல்லாம் பிறந்து கோபிகள் ஆறாங்க. கோபி ஆறதுக்கு 2 வே பிறக்கலாம். கோபியாவே வர்ற நித்திர சூனிகள் ஒரு கேங் இல்லையா? இன்னொங்க வந்து நம்மளோட ராமர் மீட் பண்ணாரே தண்டகர்ணா ஃபாரஸ்ட்ல இருக்கிற அந்த சன்னியாசிகள் ஒரு செட் ஆஃப் கோபிஸ். இன்னொரு செட் வந்து வேதங்கள். ஹரே கிருஷ்ணா. श्रुति पाया लक्ष्मीना पाया इते हि कारणा बटकालिहा प्रविशिता नारमोरमना. हरे कृष्ण. श्रुति भया लक्ष्मी भया इदेकी कारण बतक के गिहा प्रवेशित नारे मोरमना. மொழிபெயர்ப்பு. வேத ஞானத்தில் வல்லுனர்கள் ராச நடனத்தில் நுழைய முடிந்த போது அதிர்ஷ்ட தெய்வத்தால் ஏன் அதில் நுழைய முடியவில்லை என்று சைத்தன்ய மகாபிரபு கேட்டதற்கு வேங்கடப்பட்டர் இந்த நடத்தையில் மர்மங்களுக்குள் என்னால் நுழைய முடியாது என்று பதிலளித்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்பெல்லாம் கேட்டாரு பாருங்க, நீங்களாவது இதான் பக்தருக்கும் வெங்கடபத்திர கூட பயங்கர பக்தர் தான். பட் அவரால் வந்து கொஞ்சம் எல்லாருமே நம்ம எப்படி ஸ்டக் ஆனோமோ அவரும் ஸ்டக் ஆயிட்டாரு. எனக்கும் தெரியல ரீசனு. லக்ஷ்மி எக்ஸாக்டா ஏன் என்ட்ரு ஆனாங்கன்றது சைத்தன்ய மகாபிரபு இந்தியால தான் எக்ஸ்பிளைன் பண்ண முடிஞ்சிச்சு. அது படிச்சதால நான் எக்ஸ்பிளைன் பண்ண முடிஞ்சிச்சு. பட் நானும் யோசிச்சிருந்தேன்னா நம்மளுக்கும் தெரியாது அப்படின்றது, இவரும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆமி ஜீவ சூத்ர புத்தி சஹஜ அஸ்திரா ஈஸ்வரேரா லீல கோட்டி சமுத்திர கம்பீரா. ஹரே ஆமி ஜீவபுத்தி ஹைஜ அஸ்திரா ஈஸ்வரே கலீல கோடி சமுத்திர கம்பீரா. வேங்கடப்பட்டர் மேலும் கூறினார், நான் ஒரு சாதாரண மனிதன். என்னுடைய புத்தி வரம்பிற்கு உட்பட்டது. நான் எளிதில் உறுதியை இழப்பவன். எனவே பகவானின் லீலைகள் என்னும் ஆழமான கடனில் எனது மனதினில் பிரவேசிக்க இயலவில்லை. ஹரே கிருஷ்ண மனஜ். அவர் சொல்றாரு, நான் ஒரு ஆர்டினரி ஆள்பா, என்னால அவ்வளவுலாம் திங்கிங் அந்த லெவலுக்கு என்னால, அதாவது வை டிட் என்ற லெவலுக்கு என்னால திங்க் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அவரு ஒத்துக்கிட்டாரு அவரோட சேலஞ்ச. तुमे साक्षात सेति कृष्णा जाना निज कर्मा यारे जाना हाची जाने तुम्हारा लीला मर्मा. तुमी साक्षात से कृष्ण जाना निज कर्म யாரே ஜானாக செய் ஜானே தோமாரா லீல மர்மா. நீங்கள் சாக்ஷாத் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரே. உங்களது செயல்களின் நோக்கத்தை நீங்களே அறிவீர். நீங்கள் அதனை யாருக்கு உணர்த்துகிறீர்களோ அவரால் அந்த லீலைகளை புரிந்து கொள்ள முடியும். பொருளரே, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரும் அவரது லீலைகளும் மழுங்கிய பௌதிக புலன்களை கொண்டு புரிந்து கொள்ளப்பட முடியாதவை. பகவானுக்கு தெய்வீக தொண்டாற்றுவதன் மூலமாக புலன்களை தூய்மைப்படுத்த வேண்டும். பகவான் திருப்தியுற்று
தம்மை வெளிப்படுத்தும் போது அவரது தெய்வீக ரூபம், நாமம், குணங்கள் மற்றும் லீலைகளை புரிந்து கொள்ள முடியும். இது கட உபனிஷத் 2.23, முண்டக உபனிஷத் 3.2.3 ஆகியவற்றிலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. யம் ஏவைஷ விருணுதே தேன லப்யஸ் தஸ்யைஷ ஆத்ம விவருணுதே தனும் ஸ்வாம். பரமபுருஷ பகவானால் கருணை அளிக்கப்பட்ட யாராலும் அவரது தெய்வீக ரூபம், நாமம், குணங்கள் மற்றும் லீலைகளை புரிந்து கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணன் பார்த்திருக்கோம். அத ஸ்ரீ கிருஷ்ண நாமாடி நாமவேக்ரானம் இந்திரியே சேவன் முக்கியம் ஸ்வயமேவ ஸ்புரத்தத. என்னன்னா கிருஷ்ணரோட பேரு, ஸ்டோரிஸ், பாஸ்ட் டைம் எல்லாம் வந்து அவரா சேவன் அந்த மூட் இருந்துச்சுன்னா அவராதான் காட்டுவாரே தவிர நம்மளால காட்டவே முடியாது. நம்ம எந்த விதத்திலுமே we will not be able to exhibit or understand அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதேதான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க. சோ வந்து நீயேதான் சுப்ரீம் பரமன், அதனால நீயே காட்டு அப்படின்னு சொல்லி அவரு எக்ஸ்பிளைன் பண்றாரு. அததான் இங்க சொல்றாங்க. பிரபு காயே கிருஷ்ணேராயே பிரபு கே கிருஷ்ணேராய ஸ்வபாவ விலக்ஷணா स्वमूर्तुर्या सर्वचित्रा करे आकाशना. प्रभु कहे कृष्ण याग स्वभाव विलक्षण स्वमाधुर्ये सर्व சித்த கரே ஆகர்ஷ்ணா. மகாபிரபு பலித்தார் பகவான் கிருஷ்ணரிடம் ஒரு விசேஷமான சுபாவம் உள்ளது. அவர் தமது தனிப்பட்ட மாதிரிய ரசத்தினால் அனைவரின் இதயத்தையும் கவருகின்றார். ஹரே கிருஷ்ணன் வாழ்வார். ஹரே கிருஷ்ணா. அவர் சொன்னாரு இந்த மாதிரி கிருஷ்ணர் வந்து செம்ம ஸ்பெஷல் கேரக்டர். அவர் என்னன்னா அவரோட மாதுரிய ரசத்தினால வந்து எல்லாரையுமே வந்து அவர் அட்ராக்ட் பண்ற டேலண்ட் அவருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கிரஜலுகேரா பாவே பையா தாரசாரணா தாரீஸ்வர காரினாயி ஜானி பிரஜ ஜானா. ब्रजलोक भावे भाये आहार चरण तारे ஈஸ்வர கரி நாகி ஜானே வர்ஜுனா. கோலோக விருந்தாவனத்தில் விரஜலோகத்தில் வசிப்பவர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றுவதால் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளில் தஞ்சமட இயலும். இருப்பினும் அந்த லோகத்தில் வசிப்பவர்கள் பகவான் கிருஷ்ணரை புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் என்று அறியார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அங்க இருக்கிறவங்களுக்கே தெரியாதா மாதாஜி அவரு யோக மாயானால இப்ப வந்து இப்போ நம்ம பசங்க வந்து ஒரு சிஇஓ அப்படின்னா அதே பாவத்துல இருக்க மாட்டாங்க. சோ அதனால வந்து அங்க கோலோகத்துல இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஆப்வியஸ்லி கிருஷ்ணர் இருப்பாங்க. பட் அங்க இருக்கிற இன்ஹாபிட்டன்ஸ் வந்து கிருஷ்ணர் அந்த டாப் பண்ற தாட் வந்துச்சுன்னா அவங்க கூட ஆரம்பிச்சாங்க தேவகி மாதாஜி மாதிரி. ஆனா இப்போ யசோதா மைக்கு வந்து தெரியாது அப்படின்னா அவங்க நிறைய தடவை வந்துச்சு இப்போ ரிவர்ஸ்ல நான் சொல்றேன் உங்களுக்கு புரியும். பையன் ரொம்ப மோசமானவன் தெரிஞ்சு போலீஸ் வந்தாங்க வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் என்ன இருக்கும்? அம்மாக்கு சான்ஸே இல்ல, அது என் பையனே இருக்காது அப்படின்னு. ஓகே, அவன் வந்து மோசம் தெரிஞ்சிருக்கான், அம்மா வந்து பர்ஃபெக்ட் அப்படி இல்லங்க உங்க பையன் வந்து ஒரு பொண்ணு கையை பிடிச்சிட்டுதான்னா அவன் குறும்புக்காரன், அவன் மோசம் தெரிஞ்சாலும் அம்மா என்ன சொல்ல பொய் சொல்ல மாட்டாங்க, உண்மையாவே சான்ஸே இல்லை அப்படின்வாங்க. ஏன்னா அவங்க டோட்டலா பிலீவ் பண்றாங்க இது அவன் பண்ண மாட்டான்னு. அதே ஆப்போசிட் ஆயிடுங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து சொன்னாங்க தேவர் இவங்கெல்லாம் இவன் வந்து சாமானியமா இல்ல. கோலோக பிருந்தாவன்ல பாத்தீங்கன்னா அந்த என்னது நம்ம கோவர்தனை தூக்கினாரு, இதெல்லாம் பிராக்டிக்கலா நடக்க முடியாது, உங்க பையன் வந்து ஒரு தேவனா இருக்கலாம், நீங்க கண்டிக்காதீங்க அப்படின்னு நான் நந்த மகாராஜ் கிட்ட சொன்னா, நந்த மகாராஜ் சொல்றாரு அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆண்டவனா இருந்தா கூட நான் அப்பாவா இருக்கேன், நான் கண்டிப்பேன் அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் வந்து எடுத்துக்கல, ரைட்? அவன் தேவரா இருக்கலாம் அப்படின்னா இருக்கட்டுமே எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி. யசோதமை சச்சோ என் குழந்தை வந்து எக்ஸ்ட்ராடினரி கேரக்டர் இருக்கு அதனால எல்லாரும் இப்படி சொல்றாங்க, இல்லைன்னா சாதாரண குழந்தைதான். என் குழந்தை கொஞ்சம் புத்திசாலி. இப்போ நம்மளுக்கு என்னன்னா ரிவர்ஸ், நம்ம எல்லாம் என்னன்னா நம்ம குழந்தை வந்து ரொம்ப புத்திசாலின்னு காட்டிப்போம், குழந்தை தத்தியா கூட இருக்கலாம். ஆனா நம்ம எப்படின்னா என்னோட குழந்தைதான் ஃபர்ஸ்ட் இந்த வேர்ல்டு அப்படின்னு காட்டிப்போம். அதே மாதிரி அலங்காரம் பண்றச்சே நம்ம எப்படி அலங்காரம் பண்ணுவோம்? குழந்தைய அழகா அலங்காரம் பண்ணுவோம். யாராவது அசிங்கமா அலங்காரம் பண்ணிருக்கீங்களா இந்த கிளாஸ்ல உங்க குழந்தைய? ஆனா யசோதமாயி வந்து அசிங்கமா அலங்காரம் பண்ணுவாங்களா? என்னன்னா காட்டுல ஏன்னா ரொம்ப அழகா இருக்கா, அதனால இவனுக்கு அசிங்கம் சேர்த்தணும்னு காட்டு பூக்கள் எல்லாம் எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணுவாங்க. ஆனா அதெல்லாம் பண்ணியும் இவர் ரொம்ப அழகா இருப்பாராம். அதனால என்ன பண்றதுன்னே தெரியல, காட்டுப்பூக்கே அழகாயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சோ அது வந்து ரொம்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். சோ அதனால வந்து என்ன பண்றதுன்னே தெரியல அவங்களுக்கு அப்படின்னு. சோ அதுதான் அவங்க ஸ்பெஷாலிட்டி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் படிக்கவா? நான் ஸ்லோகா முடிச்சுட்டு நீங்க ஆனா படிங்க. இது இல்ல என்கிட்ட தமிழ் இது இல்ல நோ டிரான்ஸ்லேஷன். ப்ராப்ளம், இங்கிலீஷ் பண்ணலாம், ஷேர் பண்றேன். ஓகே, நீங்க படிங்க. ஸ்லோகம் சொன்னதுக்கு அப்புறம் நான் படிக்கிறேன். हरे कृष्ण। केहा तारे पुत्र जाने उदु काले बांडे केहा साह ஞானே ஜீனி சாடே தாரே காந்தே. எல்லாருமே படிக்கணும். இதுதான் இம்பார்ட்டன்ட். இங்கிலீஷா தமிழான்றது முக்கியம் இல்ல. ஆனா எல்லாருமே சான்ஸ், இது வந்து இவங்க அவங்க அப்படின்னு இல்ல. சோ எல்லாருமே படிங்க. படிங்க மக்கள். ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. கேஹா தாந்திரே புத்திர ஜானே ஊது காலே பந்தே கேஹா சகா ஜானே ஜீனி சாத்தே சாந்திர காந்தே. கொஞ்சம் மேலே ஏத்துங்க மாதாஜி. Translation. That someone may accept him as a son and sometimes bind him to a grinding mortar. Someone else may accept him as an intimate friend and attaining victory over him, playfully mount his shoulders. Hare Krishna Mataji. Thank you Mataji. ஹரே கிருஷ்ணா. சோ என்ன சொல்றாங்க, இப்போ வந்து ஒருத்தங்க வந்து மகனா எடுத்துப்பாங்க, ரைட், அண்ட் கிரைண்ட் பண்றாங்க. நான் சொன்ன எக்ஸாம்பிள்ஸ். ஆனா ஃப்ரெண்டா எடுத்துக்கலாம் ஒருத்தங்க. இப்போ பாத்தீங்கன்னா அர்ஜுனர் வந்து கிண்டலுக்கு இருக்கு. எப்படின்னா நிறைய தடவை வந்து அவன் பேசறச்சே அர்ஜுனரோட கால் கூட இருக்கு. நம்ம கூட ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கோங்க, ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்டுன்னு எடுத்துக்கோங்க. அப்படி பவ்யமா இப்படி உட்காந்து நம்ம பண்ணுவோமா, இப்படி கால நீட்டுப்போம், அப்படி நிப்போம். அதே மாதிரி நிறைய நடந்துருக்கு. இப்போ இவர் வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்னா அந்த பக்தி வருமா? இவர்தான் காடுன்னு தெரிஞ்ச அனுமான் எல்லா இடத்துல இருக்கணும் அப்படின்னு சண்டை போட்டாலும் அவருக்கும் கொஞ்சம் டிஃபரன்ஸ் பார்ப்பாங்க, ரைட்? ரொம்ப ஈக்குவலா இருப்பான். அர்ஜுனர் இருந்த மாதிரி இருக்க முடியாது அவரால். அதனால்தான் பாத்தீங்கன்னா ராமரோட எல்லா ஆசையும் தீர்த்து வச்சாராம். ராமருக்கு வந்து தூதுவனா போகணும் அப்படின்னு ஒரு ஆசை. அது வந்து சான்ஸே யாருமே கொடுக்கல. அதனால வந்து ராமாக்கு வந்து தூதுவனா போற ஆசையை வந்து இவர் வந்து யாரு தூதுக்கு போறாங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க இல்லையா? பாண்டவர்கள், அந்த பஞ்ச பாண்டவர்கள் ஃபர்ஸ்ட், அதாவது 12 வருஷம் முடிஞ்சிட்டு 1 வருஷம் முடிச்சுட்டு அஜ்ஞான இதெல்லாம் முடிச்சுட்டு வராங்க இல்லையா? அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு பிராமணரா அனுப்புறாங்க. ஃபர்ஸ்ட் கிருஷ்ணர் இல்ல, துரியோதன் வந்து பலாரும் அந்த பிராமணனை அடிச்சிட்டு வராங்களாம். அந்த நம்ம எல்லாம் சினிமால காட்டுவோமே, சி மை ஃபேஸ் ஹேஸ் தட் மார்க்ன்ற மாதிரி மார்க்கோட வந்து நின்றாரு அந்த பிராமணர். அடுத்த பிராமணர் யாராவது போவாங்களா? போல. கிருஷ்ணருக்கு சந்தோஷம், எனக்கு சான்ஸ் இதா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேக் பண்ணி கிளம்பிட்டாரு. உடனே எல்லாரும் வந்து போவே கூடாது அப்படின்னு, யுதிஷ்டர் எனக்கு வேணாம், நீ போனா அவமானப்படுத்துவேனா. கிருஷ்ணர் சொல்றாரு, இல்ல நான் போறேன், நான் எப்படியாவது போவேன் அப்படின்னு. அப்பதான் சகாதேவ் வந்து நான் எல்லாரும் ஒப்பீனியனும் கேட்பாரு அவரு, எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணுவாரு. சகாதேவை கேட்டா அவர் பேசவே மாட்டாரு, ரிப்ளையே கொடுக்க மாட்டாரு. சோ அப்ப என்ன அர்த்தம்? சில தடவை நம்ம வீட்டுல கூட நம்ம அம்மாக்கு ஏதாவது நம்ம பண்றது பிடிக்கலன்னா என்ன பண்ணுவோம்? ரிப்ளையே கொடுக்க மாட்டோம். அப்புறம் சொல்லுவாங்க, நான் பண்ணுவேன், நான் சொல்வேன், ஆனா உங்களுக்கு தப்பா தெரியாட்டா ஓகே அப்படின்னு. அப்பவுமே என்ன, கண்டிப்பா சொல்றது வந்து பிடிக்காது. நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, உனக்கு பிடிக்காது நான் சொல்றது, உனக்கு ஓகேனா நான் சொல்றேன், அப்பனா நான் கண்டிப்பா இது வந்து கான்ட்ராடிக்டரி அப்படின்னு. நிறைய தடவை நான் வந்து சொல்வேன். இப்போ கிளம்புறச்சு எங்க ஆண்டி சொல்லுவாங்க, நான் சொல்லணும்னு நினைச்சேன், ஆனா உனக்கு பிடிக்காதுன்னா நான் என்ன சொன்னேன், நீங்க சொல்லவே சொல்லாதீங்க ஆண்டி அப்படின்னு கிளம்பிட்டேன். எனக்கு தெரியும் ஓகே, நீங்க எல்லாம் வந்து இல்ல அப்படின்னு கன்வின்ஸ் பண்ணுவீங்க. நான் வந்து சொல்லவே வேணாம், ஊருக்கு போயிட்டு வந்து நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு. ஏன்னா எனக்கு தெரியும் என்ன வரும்னு. இதெல்லாம் பலிக்காது இல்லையா மாதாஜி? எப்படி இருந்தாலும் பழிக்காது, ரைட்? இப்போ கிளம்பி வரச்சு எங்க ஆண்டி ஒருத்தங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நீ போகாத, உனக்கு உடம்பு சரியால, நீ போகாத, எப்படி இருந்தாலும் உன்னால பார்க்க முடியாது காஞ்சிபுரத்துக்கு அப்படின்னு. சரி ஓகே அப்படின்னு சொன்னேன். இன்னொருத்தங்க, நான் சொல்றேன், நீ தப்பா எடுத்துக்க, சொல்லவே சொல்ல வேணாம், தெரியும் நம்மளுக்கு இதுதான் நடக்க போகுதுன்னு. இப்போ 4 பேருக்கு அவர் லெக்சர் எடுத்தாரு கிளாஸ். நம்ம 2க்கே பொறுமை போயிடுது நமக்கு. 4 பேருக்கு கிளாஸ் எடுத்தாங்க. யாரு? யுதிஷ்டரு, அர்ஜுனரு, பீமரு அண்ட் நம்ம நகுலா. சகாதேவா சொல்றச்சே என்ன சொல்லுவோம் நம்மள வந்து, ஐயோ சாரி இட்ஸ் ஓகே. கிருஷ்ணர் எவ்வளவு பியூட்டிஃபுல்லா சொல்றாரா, நீ என்ன சொல்லணுமோ சொல்லு, நீ என்ன செய்யணுமோ செய், இங்க இருக்கிறவங்க யாருமே உன்னை ஸ்டாப் பண்ண மாட்டாங்கன்னா சந்தோஷம் சொல்லிட்டு அவர் கயிறை கொண்டு வந்து கட்டிடுறாரு. யுதிஷ்டர் வந்து என்ன இது இப்படி பண்ணுவியா அப்படின்னு அர்ஜுனருக்கும் டென்ஷன் ஆயிடுறாரு. அர்ஜுனருக்கு செம்ம சிரிப்பு, அர்ஜுனரால் தாங்க முடியாது. பீமாக்கு செம கோவம் வந்தது. ஏன்னா கிண்டல் வேற, கட்டுறது வேற. கட்டுறது வந்து அவர் கிண்டலா கட்டல, நிஜமா கட்டுறாரு. கிருஷ்ணர் ஒண்டி ஸ்மைல் பண்றாரு, அர்ஜுனரால தாங்கவே முடியாது. ஒரு செகண்ட் கோவம் வந்தாலும், ஏன்னா அர்ஜுனரால புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா அர்ஜுனரோட பிஹேவியர் என்னன்னா, எந்த ரியாக்ஷன் முன்னாடியும் அவர் கிருஷ்ணரை பாப்பாரு. அதனால நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏன் அர்ஜுனர் எப்பவுமே சிரிச்சுட்டு தான் இருப்பாரு. ஏன்னா அவர் எந்த ரியாக்ஷனும் எந்த பிஹேவியருக்கு முன்னாடி அவர் கிருஷ்ணரை பாத்துடுறாரு. கிருஷ்ணர் ஸ்மைல் பண்றச்சே அவருக்கு தெரியுது, அந்த பாவம் வந்து இஸ் ஏபிள் டு ஃபீல். அதனால அந்த பாவம் அவருக்கு வருது.
அதனால டிவோட்டிஸ் பாத்தீங்கன்னா சிரிச்சுட்டே இருந்தா மோட் ஆஃப் குட்னஸ், ரைட்? மோட் ஆஃப் குட்னஸ் எதுக்குன்னா முக்கால்வாசி டைம் அவங்க ஞாபகம் உங்களுக்கு கிருஷ்ணர் மேல இருக்கு. அவங்களுக்கு பிரச்சனையே இல்லையானா பிரச்சனைகள் இருக்கும். அதனால யாராவது ரொம்ப சிரிச்சுட்டே இருந்தாங்க, ரொம்பனா ஆஹான்னு சிரிக்கிறத நான் சொல்லல, அதுவும் சிரிக்கலாம் தப்பு இல்ல, பட் ரொம்ப நேரம் லாங் டேர்ம் ரைட் இருந்தாங்கன்னா இட் ரெப்ரசன்ட்ஸ் மோட் ஆஃப் குட்னஸ். நீங்களே எஸ்டிமேட் பண்ணணும்னீங்கன்னா நீங்க சொல்றீங்கல்ல மாதாஜி எப்படின்னா, ஒரு கண்ணாடியை போய் பாருங்க, நீங்க சிரிப்பீங்க. ஆண்டவனை போய் பாருங்களேன், நீங்க சிரிப்பீங்க. அட்லீஸ்ட் ஸ்மைல் பண்ணுவீங்க. யாராவது இப்படி வந்து பண்ண மாட்டோம், ரைட்? ஏதாவது அது கூட பண்ணோம்னா நம்ம மைண்ட் அங்க இல்ல, என்ன மாதிரி ஏதாவது வேற ஏதாவது வேலை பண்ணுமே கடகடன் முடிக்கணும்ன்றவங்க தான் அப்படி சுடுன்னு வச்சுட்டு முடிப்போம். இல்லைன்னா நார்மலா அனுபவிச்சுன்னு இல்ல, பண்றவங்களே சிரிச்சுட்டு தான் பண்ணுவாங்க. நீங்க திங்க் பண்ணி பாருங்க, இன்னையில இருந்து நோட்டீஸ் பண்ணுங்க. சோ அதனால வந்து இவர் வந்து கட்டுறச்சே இவர் சிரிக்கிறத பார்த்து அவர் சிரிக்கிறார். யுதிஷ்டிருக்கா கோவம், ரொம்ப டென்ஷன். பீமாக்கு அவ்வளவுதான் போட்டு ஒண்ணு குடுக்கணும்னு எப்படி நீ பண்ண முடியும் அப்படின்னு. அப்போ வந்து கிருஷ்ணர் பரவாயில்ல பண்ணட்டோம்னா என்ன உணர்வு எதுக்கோசம் பண்றாரு அப்படின்னா, அவரால் தாங்க முடியல. எப்படினாலும் துரியோதன் இன்சல்ட் ஆற போறாங்க, 4 பேர் சொன்னாலும் இவர் கேட்க மாட்டாரு, நான் கட்டி போட்டுறேன். இப்ப வந்து லாஜிக்கலி இவர் வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடா அப்படின்னா தெரியும் ஒரு லெவலுக்கு, பட் அந்த திங்கிங்கே இல்ல. ஐ டோன்ட் வாண்ட் டு கேர், அவர் யாரா இருந்தாலும் எனக்கு என்ன, ஐ டோன்ட் வாண்ட் டு கெட் இன்சல்டட், அவ்வளவுதான் என்னோட திங்கிங், அவ்வளவுதான். அந்த லெவலுக்கு தான் அவருக்கு போகுது, புரியுதுங்களா? இது வந்து இவரால பண்ண முடியுமா? இந்த கயிறு வந்து ஃபர்கெட் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் விடுங்க, ஒரு சத்திரியனா அந்த கயிறை வந்து கட் பண்ற டேலண்ட் கிருஷ்ணருக்கு இருக்கும்ன்றதா தெரியும்ல அவருக்கு. ஏன்னா சத்திரியர்களுக்கு அது தெரியும். ஒரு ஒரு கயிறுல கட்டி போட்டா இப்போ சிரிக்கிற இப்போ சொல்ற டிராமா மாதிரி மாட்டிருக்க மாட்டாங்க. டிராமால உண்மையும் இருக்கு. ஏன்னா இப்ப இருக்கிறவங்களால ஒரு சின்ன கயிறை கூட கட் பண்ண முடியல, அப்ப வந்து இவ்வளவு பெரிய கயிறை கட் பண்ண முடியாது. அப்பெல்லாம் அவங்க வந்து எப்படி கயிறை அன்டை பண்ணுன்றதே அந்த வித்தைகள்ல ஒண்ணு. ஏன் சொல்றேன்னா அப்படி இருக்கிறவங்க இப்படி திணறாங்கன்னா அப்போ நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ எதுக்கு நான் சொல்றேன்னா, இது தெரியுமா அப்படின்னா தெரியும், பட் அந்த அந்த தாட் ரொம்ப டீப்பா இருக்காது. ஓகே அவர் சுப்ரீம் பர்சனாலிட்டி, சரி இருந்துட்டு போட்டுமே, என்னமோ சொல்றாங்க எல்லாரும் சுப்ரீம் பர்சனாலிட்டி, சரிப்பா இப்போ அதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்ல, நீ என்னோட ஃப்ரெண்டு, இதுதான் முக்கியம். அந்த ஃபீலிங்ல அவங்களுக்கு டாமினேட். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகா. தெரியுதா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ब्रजेंद्र नंदना बाली तारे जान व्रज जाना ऐश्वर्य जाने नाई को ना संबंधन नाना. हरे कृष्ण. ब्रजेंद्र नंदन बाली तारे जाने व्रज जना ஐஸ்வர்ய ஞானி நகி சம்பந்த மனனா. மொழிபெயர்ப்பு. பிரஜபூமியில் வசிப்பவர்கள் கிருஷ்ணரை பிரஜபூமியின் மன்னரான மகாராஜா நந்தரின் மகனாக அறிவார்கள். மேலும் அவர்கள் ஐஸ்வர்ய ரசத்தில் இறைவனுடன் எந்த உறவையும் கொண்டிருக்க முடியாது என்று கருதுகிறார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ பிரஜபூமி கிருஷ்ணா வந்து என்னன்னா மகாராஜனோட பையன், ரைட்? அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா ராசோபலன்ஸ்ல அங்க இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா, பிரஜபூமியில நந்தரோட பையன்ற பாவத்துலதான் இருக்காங்க. கோலோக விருந்தாவன் விடுங்க, இங்க இருக்கிற கோலோகா பூலோகத்துல இருக்கிற வரை வந்து என்னன்னா பிரஜபூமியாவன நந்தர் ஓட இருக்காங்க. அதனால வந்து ராசா டான்ஸ்ல இன்வால்வ் ஆக முடியாது அந்த மாதிரி நினைக்கிறாங்க. எதுக்குன்னா நந்த மகாராஜ்ன்றாங்க, மகாராஜோட மகனோட எப்படி, புரியுதுங்களா? ரொம்ப அவங்க என்னன்னா அந்த ஏன் திங்க் பண்ண மாட்டாங்கன்னா, இப்ப நம்ம ஒரு ராஜாவோட ஒரு வேலைக்காரன் வந்து அந்த வீட்டை எஜமான லவ் பண்ணுவாங்களா? முடியாதுல்ல. ஃப்ரெண்டா கூட இருக்க முடியாது, ஃப்ரெண்ட்லியா கூட இருக்க முடியாது, நல்லா இருப்பாங்க. அதனால அவங்க வந்து இவ்ளோ இருக்காங்களே எதுவுமே இருக்க முடியாது. அதனால ராசா டான்ஸ் எல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது அவரோட அப்படின்ற ஃபீலிங் அவங்களுக்கு இருக்கு. பிரஜலுகேரா பாவே கரைய ஜனா செய் ஜன பாயா பிரஜே பிரஜேந்திர நந்தனா. பிரஜலோகேர பவே தேயி கரையே பஜனா சேயி ஜனபாய விரஜே விரஜேந்திர நந்தனா. பிரஜபூமியில் வசிப்பவர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றி கிருஷ்ணரை வழிபடுபவர் எவரோ அவரே தெய்வீக லோகமான விரஜத்தில் கிருஷ்ணரை அடைகிறார். அங்கே கிருஷ்ணர் நந்த மகாராஜரின் மகனாக அறியப்படுகிறார். பொருளுரை. விரஜபூமி அல்லது கோலோக விருந்தாவனத்தில் வசிப்பவர்கள் கிருஷ்ணரை நந்த மகாராஜரின் மகனாக அறிகின்றனர். கிருஷ்ணரை பரமபுருஷ பகவான் என்று சாதாரண மக்கள் ஏற்பதை போன்று அவர்கள் ஏற்பது இல்லை. பகவான் அனைவரின் பராமரிப்பாளர், அனைவரிலும் தலை சிறந்தவர். விரஜபூமியில் கிருஷ்ணரே அன்பின் மையமாக உள்ளார் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இருப்பினும்
அங்குள்ள எவரும் அவரை பரமபுருஷ பகவானாக அறிவது இல்லை. மாறாக அவரை தங்களது நண்பனாக, மகனாக, காதலராக அல்லது எஜமானராக அறிகின்றனர். எல்லா சூழ்நிலையிலும் கிருஷ்ணரே மையமாக உள்ளார். பிரஜ பூமியில் வசிப்பவர்கள் பகவானுடன் தாசியம், சக்கியம், வாத்சல்யம் மற்றும் மாதுரிய ரசத்தில் உறவு கொண்டுள்ளனர். பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளவன் ரசங்கள் என்று அறியப்படும் இந்த தெய்வீக உறவு முறைகளில் ஏதேனும் ஒன்றினை ஏற்றுக்கொள்ளலாம். அத்தகு நபர் பக்குவ நிலையினை அடையும் போது அவர் தமது தூய ஆன்மீக சொரூபத்தில் மீண்டும் கிருஷ்ணரிடம் திரும்புகிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இவர் வந்து வெறும் ரசங்கள் மட்டும்தான் மாதாஜி இல்லையா? ஆமா. சோ டிவோஷனல் சர்வீஸ் வந்து எந்த ரசம் வேணா அக்செப்ட் பண்ணானா, இப்போ என்ன ரசம் நீங்க கேட்பீங்க. இப்போ வந்து நம்ம வீட்டுல இருக்கிற ரசம் ஒண்டிதான் சாப்பிட முடியும். இந்த ரசம் எல்லாம் நம்ம உண்மையை அனுபவிக்க முடியாது. ஏன்னா நம்மளுக்கு வந்து எந்த பாவமும் தெரியாது. ரைட். ஆனா பார்த்தோம்னா நம்ம ஒரு லெவலுக்கு வந்து குரு மகாராஜ் கன்வே பண்ணுவாருன்றது வந்து பாத்தீங்கன்னா, புஷ்ப மாதாஜி இருக்காங்களா? இருக்கேன் மாதாஜி. நான் தான் உங்க பேரு, உங்க இனிஷியேட்டட் பேர் என்ன மாதாஜி? புஷ்ப யசோமதி மாதாஜி. நான் யசோமதியா எப்பதான் மாறுவேன்னு தெரியல. கரெக்ட். எனக்கு தெரியும், எல்லாருக்கும் சொல்லணும் மாதாஜி. ஏன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா புஷ்ப மாதாஜி வந்து எப்பவுமே சொல்லுவாங்க, எனக்கு வந்து இது வந்து புஷ்ப மாதாஜி என்கிட்ட சொல்லியிருக்காங்க, கிளாஸ்ல தான் சொல்லியிருக்காங்க. குரு மகாராஜுக்கு தெரிய சான்ஸே இல்லை. ஏன்னா அவங்க குரு மகாராஜோட கான்டாக்டே இல்லை. அவங்க எப்பவுமே சொல்லுவாங்க, இந்த மாதிரி எனக்கு வந்து யசோமதி, அதாவது யசோதா மாதிரி அம்மா மாதிரி ஃபார்ம் வேணும், எனக்கு குழந்தை மாதிரி பாத்துப்பேன். பாத்தீங்கன்னா கரெக்டா குரு மகாராஜ், நான் இந்த இனிஷியேஷன் அப்போ இதுதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. யசோதமயி அப்படின்ற அம்மா ஸ்தானம் வந்து அவங்களுக்கு அந்த பேரா கொடுத்துருக்காங்க. சோ ஜென்ரலா என்னன்னா ரொம்ப அட்வான்ஸ் ஐட்டம் நம்ம அப்படின்னு அசியூம் பண்ண முடியாது இப்போ. பட் ஜென்ரலா குரு மகாராஜ் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு எக்ஸாக்ட்லி வாட் சூட்ஸ் யூ அப்படின்னு தெரியும். அவங்களுக்கு அந்த பேரு. ஓகே. ரெண்டாவது பேர் வந்து பிரேமா மாதாஜி. பாத்தீங்கன்னா ரொம்ப சொல்லுவாங்க இந்த மாதிரி, ஐ லைக் டு see him more as a friend, lover, not even friend. அவங்க அந்த கான்ஜுகல் போஸ்ட்லயே தான் பேசுவாங்க பிரேமைன்றது. அவங்க பேரும் பாத்தீங்கன்னா பிரேமா அப்படின்னு வரும். ரைட். பிரேமா பரமா மாதாஜி பரம பிரேமா மட்டும். பரம பிரேமா, எவர் லவ்விங் அப்படின்ற கான்செப்ட்ல வருது. ஓகே. சரி. எனக்கு இன்னும் நான் மறக்கவே மாட்டேன், NND பிரபு வந்து கால் பண்ணி சொன்னாரு, உனக்கு வந்து எந்த பேர் வேணுமோ நீ டிக் பண்ணலாம். பேர் டிக் பண்ண முடியாது, பட் we can choose whether it's from கிருஷ்ண லீலா ஆர் சைத்தன்யா லீலாமா, நீ உனக்கு என்ன விரும்பும் அப்படின்னு. நான் ரெஸ்பாண்டே பண்ணல. அப்போ அவர்த்த அப்புறமா தனியா கூப்பிட்டு கேட்டாரு, உனக்கு ஆக்சுவலா என்ன இது, உனக்கு வந்து எதுவா இருந்தாலும் ஓகேயா இல்ல எப்படி உனக்கு ஃபீலிங் அப்படின்னோடனே நானே எனக்கு எதுவா இருந்தாலும் நாட் ஓகே பிரபுன்னு. அது ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்துச்சு. இந்த ஆன்சர் யாருமே சொல்ல மாட்டாங்கல்ல. அதாவது நான் எவ்வளவு நேரம் போயிட்டேன்னா எல்லாருமே வந்து ஒரு ஸ்பெசிபிக் இது சொல்லுவாங்க, எனக்கு எதுவா இருந்தாலும் ஓகேனா பரந்த மனசு தெரியும். நான் எதுவா இருந்தாலும் எனக்கு நாட் ஓகேன்னு ரொம்ப நேரோ மைண்டடா சொன்னேன். அவர் வந்து என்ன விஷயம் அப்படின்னா, நானு எனக்கு ஆசைன்னு எனக்கு இருந்துச்சுன்னா, எனக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆசை வந்து ராதிகா கிருஷ்ண தாசி என்ற பேரை தவிர எந்த பேர் வந்தாலும் இட் ரியலி டசன்ட் மேட்டர் டு மீ அப்படின்னு. ஏன்னா எனக்கு அந்த பேர் வரவே வராதுன்னு தெரியும். ஏன்னா கிருஷ்ணதாசின்றது பாத்தீங்கன்னா டைரக்டா வந்து இங்க ஆம்பளைங்களுக்கு தான் கொடுப்பாங்கல்ல, கிருஷ்ணதாஸ் கிருஷ்ணதாசின்னு. சோ அந்த பேர் தவிர எந்த பேர் வந்தாலும் எனக்கு இட் மீன்ஸ் த சேம். அப்படி இல்லைன்னா இட் ஓன்ட் மீன் அப்படின்னு அவர் சிரிச்சுட்டு சொன்னாரு, உனக்கு தெரியாது, உனக்கே ரொம்ப பிடிச்ச பேரா கூட இருக்கலாம் அப்படின்னு. இதை தவிர அதுதான் நான் நிறைய தடவை சொல்லேன், நம்ம வந்து யூகிக்கிறது வந்து ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணு. அதனால ஆண்டவனை எக்ஸ்பெக்ட் பண்ணவே முடியாதுன்னு. எல்லாம் முடிஞ்சு பேர் வந்து இந்த தடவை பிரபுவை கூட கன்சல்ட் பண்ணல, டைரக்டா அவங்களே எடுத்துட்டாங்க. யூஸ்வலா சம்டைம் பிரசிடென்ட்ஸ் எல்லாம் முன்ன கன்சல்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து அவரே பர்சனலா பண்றாரு இவர் ஜெயபதுகா சாமி குரு மகாராஜ். சோ இப்ப என்ன ஆச்சுன்னா, எல்லாம் முடிச்சுட்டு பாத்தீங்கன்னா என்னோட இனிஷியேஷன் அப்போ யாரு என் பேரை ரொம்ப லவுடா சொல்றாங்களோ, NND பிரபு வந்து ரசரங்கினி ராதிகா தேவிதாசி அப்படின்னு சொல்வாரு. அந்த வீடியோ ரெக்கார்டிங் கூட என்ன இருக்கு என்னன்னா, அந்த எனக்கு கூட அப்ப எனக்கு உண்மையே புரியல அது என்ன. ஃபர்ஸ்ட் பாதி கேட்கல, ரெண்டாவது புரியல. அதுக்கப்புறம் வந்து எனக்கு எப்போ தெரியும்னா, ஜெயபதுகா மகாராஜோட வராகா மகாராஜ் இருக்காருல்ல, அவர் வந்து அவரோட நெக்ஸ்ட் ஜேபிஎஸ் அசிஸ்டன்ட், அவர் தான் உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணாரு. ரசராகினி அண்ணா என்ன அர்த்தம்னா வைப்ரண்ட் கலர்ஸ். அவர் ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ண விதமும் அதுக்கப்புறம் NND பிரபுவும் எடுத்தாரு. அதை எக்ஸ்பிளைன் பண்ண உடனே தான் எனக்கு புரிஞ்சிச்சு, இட்ஸ் சச் அ பியூட்டிஃபுல் நேம் அப்படின்னு. ஏன்னா மல்டிபிள் மீனிங்ஸ் இருக்கு நிறைய. ராசா டான்ஸ்லயே இப்ப வந்து நமக்கு தெரிஞ்சது ராசா டான்ஸ், அதுலயே நிறைய வெரைட்டிஸ் வேரியேஷன்ஸ்ல குடுக்குற சந்தோஷம் அந்த இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 நிமிஷம் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணாரு. NND பிரபு அதுக்கப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ணாரு. அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்ட் இருக்கால, அவளும் ரொம்ப 20 இயர்ஸா இருக்கா. சோ அவளும் எக்ஸ்பிளைன் பண்ணா. அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு,
கிருஷ்ணதாசியில கூட அவ்வளோ இது இருக்காது, இதுல அவ்வளோ மீனிங் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு and they also feel சார் it's ரொம்ப ரேர் அப்படின்னு. சோ நான் அப்பதான் எனக்கு ஐ ரியலி லவ். அப்ப எனக்கு ஞாபகம் வந்துச்சு என்னதான் எதுக்கு நான் சொல்றேன்னா இது என் பேருன்றது இல்ல. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நான் புஷ்பா மாதாஜி ரிலீஸ் பண்ணேன், பிரேமா மாதாஜி ரிலீஸ் பண்ணேன். எந்தே பார்த்தேன்னா எனக்கு பிடிக்காது அப்படின்னு நம்ம வந்து நினைக்கிறோம். ஆனா உள்ள இருந்தாதான் நமக்கு எவ்வளவு பிடிக்கும் பிரியம். ஏன்னா கிருஷ்ணர் will always give the best, better than even what we want, right? கிருஷ்ணதாசியா இருந்தா ஓகே, இது வந்து இன்னும் கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபார்ம், நேம், க்ளோரின்றச்சே ஏதோ ஒரு இன்வால்வ்மெண்ட் நம்மளுக்கே வந்தோம். அதனால நம்ம வந்து எஸ்டிமேட் பண்றதை விட இது ஹை அப்படின்றதுதான் நான் இங்க சொல்லணும்னு நினைச்சேன். அதுதான் இது. அதனால நம்மளோட பாவம் இப்போ தெரியாததால we cannot estimate பண்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப டைம் என்ன ஆச்சு? 6:29. 29. ஓகே ஓகே. நெக்ஸ்ட் ஸ்லோகா ஒண்ணு பண்ணலாம். தாரேஷ் மேம் வந்த உடனே ஹரே சொல்லுங்க. கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இல்ல நீங்க மாதாஜி நீங்க கால் பண்ணீங்க, எனக்கு வந்து நான் எடுத்து பேசினேன், உங்களுக்கு கேட்கலன்னு நினைக்கிறேன். இங்க சிக்னல் ஆமா மாதாஜி கேட்கல, சிக்னல் கிடைக்கல போல இருக்கு மாதாஜி உங்களுக்கு. தாரணேஸ்வர் மாதாஜி ஊருக்கு போறாங்க, உங்களையே 7 வரைக்கும் எடுத்து முடிச்சிட சொன்னாங்க மாதாஜி. நீங்க வரலைன்னா அவங்க எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க, அதுக்காக தான் கால் பண்ணேன் நானு. இப்ப நீங்களே எடுத்து முடிச்சுங்க மாதாஜி. 7 வரைக்கும் எடுக்க முடிஞ்சா 7 நீங்களே வரைக்கும் எடுத்து. இல்ல, நான் கொஞ்ச நேரம் தான் எடுக்க முடியும். ஏன்னா எனக்கு வந்து நான் காஞ்சிபுரத்துல இருக்கேன், நான் கிளம்பணும். நாங்க ஏதாவது பண்ணிக்கிறோம் மாதாஜி. நோ ப்ராப்ளம். இந்த ஒரு ஸ்லோகா எடுத்துட்டு எவ்வளவு முடியுமோ நான் பண்றேன் ரெடியார வரைக்கும். ஓகே மாதாஜி. இப்போ கொஞ்சம் எடுக்கலாம், 4-5 எடுங்க. நாஹம் சுகாபு பகவான் தேயினாம் கோபிகா சுதஹ ஞானானினாம் சாத்ம பூதானாம் யதா பக்தி மதாமிஹ. ஹரே கிருஷ்ணா. நாயம் சுகவோ பகவான் தேயினாம் கோபிகா சுதஹ ஞானினாம் சாத்ம பூதானாம் யதா பக்தி மதாமிஹ. அதனைத் தொடர்ந்து சைதன்ய மேற்கோள் காட்டினார். அன்னை யசோதையின் மைந்தனும் பரமபுருஷ பகவானுமாகிய ஸ்ரீ கிருஷ்ண ராக பக்தியில் ஈடுபட்டுள்ள பக்தர்களால் எளிதில் அடைய முடியும். ஆனால் தன்னுணர்விற்காக பல்வேறு தவங்களையும் விரதங்களையும் அனுசரிப்போர், மன அனுமானத்தில் ஈடுபடுவோர் அல்லது உடலை ஆத்மாவாக கருதுவோர் கிருஷ்ணரை அவ்வாறு அணுக முடியாது. பொருளுரை. மத்திய லீலையின் மற்றொரு இடத்திலும் 8.227 வழங்கப்பட்டுள்ள இந்த ஸ்லோகம் ஸ்ரீ பாகவதத்திலிருந்து 10.921 மேற்கோள் காட்டப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சாரி, ஆடியோ கட். சோ இங்க என்ன சொல்லியிருக்காங்க, இவன் வந்து டிவோட்டிஸ்னாலதான் பண்ண முடியுமே தவிர அவ்வளவு ஈஸியா நம்ம வந்து யூகிக்க முடியாது. இப்ப நான் சொன்ன மாதிரி மென்டல் ஸ்பெகுலேட்டர்ஸ் விடுங்க, நம்மளே ஸ்பெகுலேட் பண்ணுவோம் இல்லையா? நானே ஸ்பெகுலேட் தான் பண்ணுவேன், இதுவா இருந்தா முடியாது அப்படின்னு. சோ எதுக்கு அப்படின்னா, நான் எதுக்கு சொல்றேன்னா, சில தடவை நம்மளே இமேஜின் பண்ணிடுவோம், ஸ்பெகுலேட் பண்ணோம்னா இது முடியுமா நம்மளால வந்து. காலையில பாகவதம் படிக்கச்சே வந்து பரீட்சித் மகாராஜ் பத்தி சொல்லிட்டு இருந்தோம். அவர் 7 நாள் உயிர், அது எப்படி விட முடியும் ஒருத்தரால? ஏன்னா நம்ம எப்பவுமே பார்த்தோம் வச்சுக்கோங்களேன், ஸ்பிரிச்சுவல்கே வேணாம், மெட்டீரியலையே பாருங்க. யாராவது ஒருத்தங்க எக்ஸ்ட்ராடினரியா பண்ணாங்கன்னா நம்ம ஒத்துக்க மாட்டோம். அது எப்படி பண்ணாங்க, என்னதான் பண்ணாங்க, ஃப்ளூக்கோ லக்கோ, அது எப்படி முடியும் அவங்களுக்கே எப்படி இது வருது அப்படின்னு நம்ம நினைப்போம், ரைட்? ஏன்னா நம்ம வந்து பியாண்ட் அ பாயிண்ட் நம்மளால, நம்மளுக்கு இதெல்லாம் நம்ம ஏரியானா இதுக்கு மேல இருந்தா ஒத்துக்க மாட்டோம், இது கீழே இருந்தாலும் ஒத்துக்க மாட்டோம். ரொம்ப மோசமா இருந்தா அப்படி போய் பண்ண முடியுமா, எப்படி அப்படி பண்ண முடியும், அவன் கொலை 4 பேரை சீட்டானா, அதெல்லாம் எப்படி பண்றாங்க? ஏன்னா நம்மளுக்கு வந்து அது வந்து we can't even believe it's true. ஏன்னா இது பியாண்ட் அவர் திங், குட் ஆர் பேட். அதே மாதிரி ஸ்பிரிச்சுவாலிட்டியே நம்மளுக்கு புரியுது இல்லைன்னா இட்ஸ் பியாண்ட் அவர் அண்டர்ஸ்டாண்டிங். அது பியாண்ட் அவர் அண்டர்ஸ்டாண்டிங்னு நம்ம வந்து ஒத்துக்கிறதுக்கே நம்மளுக்கு ப்ராப்ளம். ஏன்னா நம்மளுக்கு அவ்வளோ ஈவோ, we don't want to accept. இது எனக்கு எனக்கு மேல இருக்கு, இட்ஸ் பியாண்ட் மை அண்டர்ஸ்டாண்டிங் சொல்லிட்டு ஏன் ஒத்துக்க மாட்டோம்னா, அதனால நம்ம பெரும்பாலும் ஏன் கேட்கறது இல்லைன்னா, நம்மளுக்கு கியூரியாசிட்டின்னு ஒண்ணு இருக்கு. ஜென்ரலாவே இந்தியன்ஸ் ஆர் மேட். ஒரு பூ பூத்துச்சுன்னா ஜென்ரலா பார்த்தோம்னா எப்படி பூத்துச்சு, ஒரு ஃப்ளவர் இருந்துச்சுன்னா எப்படி இது 2 கலர் இருக்கு, ஒரு பூனைக்கே ஒரு கண்ணு இந்த கலர் அந்த கலர்னா எப்படி இது 2 கலர் இருக்குன்றது ஒரு நார்மல் கியூரியாசிட்டி. இது இல்லாதவன் வந்து ஜடம், ரைட்? பிகாஸ் we are, ஸ்பெஷலி இந்தியா எடுத்தீங்கன்னா இட்ஸ் a land of curiosity, questioning. ஸ்பிரிச்சுவாலிட்டியோட கொஸ்டின் பண்ணலாம், தப்பா மாத்தாச்சுன்னா தப்பே இல்லை. கொஸ்டின் பண்றது என்னன்னா கிளாரிபிகேஷன் கொஸ்டின் பண்ணணும், ஒருத்தரை கார்னர் பண்றதுக்கு கொஸ்டின் பண்ணணும், ரைட்? அது வந்து கார்னர் பண்றதுக்கு எப்போ கொஸ்டின் பண்ணலாம்னா, ஒரு டீச்சர் வேணா பண்ணலாம், ஏன்னா அப்பதான் நீங்க திட்டலாம் அவங்களோட குரோத்துக்கு. பட் மத்தவங்கள வந்து சும்மாவே வந்து நம்ம நோண்டணும், அவங்கள வந்து எப்படியாவது கார்னர் பண்ணணும், எப்படி அவங்க ஆன்சர் பண்றாங்கன்னு மாட்டிக்கிறாங்கன்னு பார்க்கணும்.
இந்த வந்து இன்டென்ஷன் இருக்கவே கூடாது. இப்போ இல்ல, எப்பவுமே இருக்கக்கூடாது ஒருத்தருக்கு. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? சோ அதுதான் நெக்ஸ்ட்டுக்கு போலாம். சோ நெக்ஸ்ட் ஸ்லோகா குட்டி குட்டியா போயிட்டு இருக்கு. ஸ்ருதி ஸ்ருதி கண கோபி கணேரா அனுகதஹனா பிரஜேஸ்வரி சுதபாஜே கோபி பாபலானா. ஸ்ருதி கண கோபி கணேரா அனுகதஞ ஹஞா பிரஜே வரிச சுதபஜே கோபி பாவலக்ஞா. ஸ்ருதி கணங்கள் என்று அறியப்படும் வேத அதிகாரிகள் பகவான் கிருஷ்ணரை கோபியர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றி அதே பாவத்தில் வழிபட்டனர். பொருளுரை: ஸ்ருதி கணங்கள் என்று அறியப்படும் வேத இலக்கியத்தின் அதிகாரிகள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ராச நடனத்தினுள் பிரவேசிக்க விரும்பினர். எனவே அவர்கள் கோபியர்களின் பாவத்தில் பகவானை வழிபடத் தொடங்கினர். இருப்பினும் ஆரம்பத்தில் அவர்கள் வெற்றியடையவில்லை. கோபியர்களின் பாவத்தில் கிருஷ்ணரை பற்றி நினைத்த போதும் அவர்களால் நடனத்தினுள் பிரவேசிக்க இயலவில்லை. அதன் பின்னர் அவர்கள் உண்மையிலேயே கோபியர்களைப் போன்ற உடலை ஏற்றனர். அவர்கள் கோபியர்களைப் போன்று விரஜபூமியில் பிறவி எடுத்தனர். அதன் விளைவாக கோபியர்களினுடைய அன்பின் பாவத்தில் அவர்கள் மூழ்கினர். இவ்விதமாக அவர்கள் பகவானின் ராசலீலை நடனத்தினுள் பிரவேசிப்பதற்கு அனுமதிக்கப்பட்டனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ருதிகணா ஸ்ருதிகணாஸ் அப்படின்றது யாரு அப்படின்னா, ஸ்ருதி என்றவங்க, இப்ப நீங்க கேட்டீங்கல்ல, உபனிஷத்துக்கள் தான் ஸ்ருதி, ஸ்ருதி ஸ்மிருதி என்றோம் இல்லையா? சோ அவங்க வந்து கிருஷ்ணரோட ராசா டான்ஸ் ஆசைப்படுறதால அவங்க வந்து என்னன்னா ட்ரை பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் ஃபெயிலியர். ஆனா அவங்க வந்து என்னன்னா அவங்களால என்டர் பண்ண முடியல. இப்போ நீங்க கேட்டீங்கல்ல, குவாலிஃபிகேஷன் பத்தாது லக்ஷ்மிக்கு, அவங்க ரொம்ப ஹை இவங்க லோ, அதெல்லாம் இல்ல. அவங்களால என்டர் பண்ண முடியல டான்ஸ். ஆனா அவங்களால திங்கே பண்ண முடியல கிருஷ்ணரை. ரைட்? அவங்க வந்து அதுக்கப்புறம் வந்து அவங்க அன்சக்சஸ்ஃபுல்லா இருந்தாங்க. பட் அதனால அவங்களால அந்த டான்ஸ் என்டர் பண்ண முடியல. பட் அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அந்த கோபிகள் பாவம், அந்த கிருஷ்ணரோட ஃபீலிங் எல்லாம் திங்க் பண்ண உடனே அவங்களால ஆட்டோமேட்டிக்கா கோபியோட ட்ரெஸ் எடுக்க முடிஞ்சிச்சு. அதனால பிரஜபூமியில கோபி மாதிரி பிறந்தாங்கன்னா கோபிகளுக்கு பிறந்தாங்க அப்படின்னு. கோபியோட லவ் அவங்களுக்கு தெரிய வந்துச்சு அப்படின்றது. ஏன்னா இதுதான் அப்படிதான். ஆப்வியஸ்லி கோபியா இருந்தாலே குவாலிஃபை ஆயிடுவாங்க. சோ கோபியா குவாலிஃபை ஆயிட்டாங்க. கிரைட்டீரியா மீட் ஆயிடுச்சு. ஏன் சொல்றேன்னா, நிறைய பேர் நினைக்கணும், அச்சோ அவங்களுக்கு இது குவாலிஃபிகேஷன் இல்ல, அவங்க ரிச்சா இருக்கிறதால குவாலிஃபிகேஷன் இல்ல. அதெல்லாம் இல்ல. லக்ஷ்மி அம்மா கூட நிறைய தடவை நம்ம நினைக்கிறோம். இது வந்து ஒரு ஆச்சாரியார் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, கால் வந்து பிடிக்கிறதால பாத சேவனம்ன்றது அவங்க விரும்பி பண்றாங்க. கிருஷ்ணர் எனக்கு அது வேணும்னு கேட்கல. அப்போ வந்து கேட்கச்சு என்னன்னா, அவங்க வந்து கிருஷ்ணர் எங்க தூங்கிடுவாரோ, நம்மளோட பிரார்த்தனைகள் எல்லாம் பண்ணணுமோ அப்படின்னு நாராயணரை முயற்சி வைக்கிறதுக்கோசரம் அவர் அப்படி இருக்காரு இல்லையா? நம்ம கூட நீங்க பாத்தீங்கன்னா தூங்கச்சு இப்படி இப்படி அனுபவம் யாராவது பண்ணிருக்கீங்களா இல்லையா? எழுந்துறீங்கன்னு நான் நிறைய தடவை பண்ணிருக்கேன். ஓகே, தானிஷ்லாம் அப்படி சொக்கிச்சு வச்சுக்கோங்களேன், இப்படி அனுமார் நமக்குன்னு. சில தடவை வேணும்னே பண்ண, சில தடவை வந்து தெரியாத மாதிரி மேல பண்ற மாதிரி துப்பட்டா எடுத்து மேல போடுவேன். ஏன்னா முழிச்சிட்டு இருக்கணும் அப்படின்றதுக்கு. ஏன் இத சொல்றேன்னா, நம்ம வந்து ஒருத்தரை எழுப்புறதுக்கும் பண்ணுவோம். அதனால இவர் எங்க தூங்கிடுவாரோ, நம்ம பக்தர்கள் சொல்றதை கேட்காம இருந்துருவாரோ என்ற ஆர்வம் வந்து. ஏன்னா ஒரு அம்மா எடுத்தீங்கன்னா, அம்மாக்கு எப்பவுமே ஆர்வம் ஜாஸ்தி குழந்தைங்களோட. என்ன சொல்றது, குழந்தைங்ககிட்ட அவங்களுக்கு நல்லது நடக்கணும்ன்ற ஆர்வம் ஜாஸ்தி, குழந்தைங்க சொல்றதை கேட்கணும் அப்படின்ற ஆர்வம் ஜாஸ்தின்னு. அதே அம்மா ஸ்தானத்துல இருக்கிறதால லட்சுமி அம்மா வந்து எழுப்பிட்டே இருப்பாராம், எங்க இவர் தூங்கிட்டு போறாரு. அவர் தூங்க மாட்டாரு, ஆனா அவங்க ஆங்ஸைட்டி, அதனால காலை புடிச்சு தூக்க வைக்க மாட்டாங்களா, முழிக்க வைப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. बाह्यांतरे गोपीदेहा व्रजेया बेपैला सेयिदेह कृष्ण सांगे रासा क्रीडा कैला. பாக்யாந்தாரே கோபி தேக விரஜ ஜபே பாயிலா சேயி தேகே கிருஷ்ண சங்கே ரச கிரீட கைலா. ஸ்ருதிகணங்கள் கோபியர்களின் உடலை உள்ளும் புறமும் பெற்று பிரஜபூமியில் பிறவி எடுத்தனர். அந்த உடல்களில் அவர்கள் பகவானின் ராச கிரீடையினுள் நுழைவதற்கு அனுமதிக்கப்பட்டனர். ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. சோ ராசா டான்ஸ் வந்து அவங்களால வந்து என்ன ஆகுது, கோபிகள் ரைட், கோபிகளோட ஸ்தானம் எடுத்துட்டு அவங்க ரஜபூமியிலே பிறந்ததால அவங்களால வந்து அந்த ஆப்வியஸ்லி குவாலிஃபிகேஷன் கிரைட்டீரியா மெட். சோ அவங்க என்டர் ஆயிட்டாங்க. गोपा जाता कृष्ण गोपी प्रयेशी स्थानहारा देवी वा अन्य श्री कृष्ण नाकारी अंगीकारा.
गोपी जाति कृष्ण गोपी प्रेयसी तंगारा देवी व अन्य श्री कृष्ण नागरे अंगीकारा. மொழிபெயர்ப்பு. பகவான் கிருஷ்ணர் கோமாளி சமூகத்தை சேர்ந்தவர். கோபியர்கள் கிருஷ்ணரின் மிகவும் அன்பானவர்கள். சொர்க்க லோகவாசிகள் மனைவிகள் ஜட உலகில் மிகவும் செல்வந்தர்களாக இருந்தாலும் அவர்களோ அல்லது ஜட உலகில் உள்ள வேறு எந்த பெண்களோ கிருஷ்ணரின் சங்கத்தை பெற முடியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும் இவர் அந்த கம்யூனிட்டி கோபிகள் இதுதான் கவர்ட் கம்யூனிட்டி. அதனால கோபிகள் ரொம்ப டியரஸ்ட். அதனால மனைவிகளா இருக்கிற எதுக்கு சொல்றேன்னா மனைவிகளா இருக்கிற தேவர்களோட மனைவிகள் கூட ரொம்ப ஆப்புலண்ட், ரைட்? அவங்களோ இல்ல பௌதிகத்துல ரொம்ப இருக்கிறவங்களோ வந்து அசோசியேஷன் முடியாது. ஏன்னா குவாலிபிகேஷன் கிரைட்டீரியான்றது வந்து இதுல வந்து இஸ் நாட் ஒப்புலன்ஸ். இது வந்து நிறைய பேர் ஐ திங்க் பிரபு கூட எனக்கு சொன்னாரு, லட்சுமி அம்மா ரொம்ப ஹையா இருக்கிறது லோவா இருக்கிறதுன்னு இல்ல. இது நம்ம பௌதிக கண்ணுல இருந்து பார்க்க கூடாது. வெறும் பிரேம கண்ணுல இருந்து பார்த்தா கோபிகளோட லவ்வோட கிரைட்டீரியாவை மீட் பண்ண முடியுமானா நம்மளால மீட் பண்ண முடிஞ்சா லட்சுமியால மீட் பண்ண முடியுமா? ஷி இஸ் ஆல்சோ அலவுட். யாருமே கிருஷ்ணர் வந்து நீ இது உன்னோட போதியவி உன்னோட பொசிஷன் இது நீ இதுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. இந்திரர் கூட நீதான் இந்திரரு, நீ இந்திரரா உண்டிதான் இருப்ப பர்மனண்டா, நீ வர முடியாதுன்னு சொல்லலாம். எப்போ நீ அந்த கிரைட்டீரியா மீட் பண்றியோ, லவ் எனக்கு வேணும் பதவி வேணான்றியோ, அப்ப பதவியை தூக்கி போட்டு வெல்கம் அப்படின்னா. ஏன் அர்ஜுனரை பக்கத்துல வச்சிருக்காரு? அர்ஜுனரை விட லீடர் யாராவது இருக்காங்க? யுதிஷ்டர் அவங்க என்ன எனக்கு லீடர்ஷிப் எல்லாம் வேணாம்ப்பா, எனக்கு நீதான் வேணும்னாங்க. சரி வந்துடு, ரைட்? இப்போ வந்து இந்திரரானா ஐயோ எனக்கு லீடர்ஷிப் வேணும் நீயும் வேணும், சரி அப்போ நீ இந்திரராரு என்கிட்ட இரு. ஆனா வைகுண்டத்துல இருக்க முடியாது, டாப் பிளானட்ல நீ ஹெட்டாரு அப்படின்னு சொல்லி பொசிஷன் கொடுக்குறாரு. நம்ம என்ன வேணும்னு கேக்குறோமோ அதுதான் அவரு கொடுக்குறாரு. சரிங்களா? அடுத்தது लक्ष्मी चाहे से के देहा कृष्णेर संगमा गोपिका अनुग्रहना ना कैल भजना. லட்சுமி சாகே செய்யி தேகே கிருஷ்ணர சங்கமா கோபிகா அனுகா நான் கையில பஜனா. செல்வ திருமகளான லக்ஷ்மி கிருஷ்ணருடன் அனுபவிக்க விரும்பினாள். ஆனால் அதே சமயத்தில் லக்ஷ்மி என்னும் ரூபத்தில் தனது ஆன்மீக உடலை தக்க வைத்துக் கொள்ளவும் விரும்பினாள். மேலும் கிருஷ்ணருக்கான வழிபாட்டில் அவள் கோபியர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றவில்லை. ஹரே கிருஷ்ணா மதம். தெரிஞ்சுச்சா? அவங்க வந்து கிருஷ்ணரோட ஆசைப்படணும்னு இருந்தாங்க. அட் த சேம் டைம் அவங்க வந்து லக்ஷ்மி என்ற ஃபார்மும் வேணும்ன்றாங்க. சோ இதுதான் நம்ம கிரைட்டீரியால கான்ஃபிளிக்ட் ஆகுது. நம்மளுக்கு இது முக்கியமான ஒரு பொசிஷன். எனக்கு கிருஷ்ணரும் வேணும் ஆனா நான் எதுவுமே கொடுக்க மாட்டேன் அப்படின்னா. சோ இது வந்து ட்ரெஸ்ன்ற பாவத்தை நான் சொல்லல, மனசுன்ற பாவம். கோபிகள் நான் உங்ககிட்ட சொன்னேன் சைஸ் 0 அட்வர்டைஸ்மெண்ட் இல்ல, நெக்லஸ் வந்து அவங்க இடுப்புல போட்டுக்கிட்டாங்கன்னா அப்படி இருந்தீங்க. பாயிண்ட் அது இல்ல. பாயிண்ட் வந்து இதை பார்த்தவன் எவனாவது சொன்னா வச்சுவானே, இங்க இருக்கிற ரோட் சைட் பாவன்னு சொல்லலாம், ஓ அப்ப அந்த கோபி வந்து அவ்வளவு ஸ்மார்ட்டா இருந்தாலா, அவ்வளவு தின்னிப்பானா, அது கரெக்ட். பட் அது பாயிண்ட் இல்ல. பாயிண்ட் என்னன்னா அவங்களுக்கு வந்து ஆலோசனை கூட அதுல இல்ல, ரைட்? சோ அந்த எக்ஸ்ட்ரீம்ல இருக்காங்க அவங்க, புரியுதுங்களா? சோ அவங்களுக்கு வந்து they don't care. பொசிஷனை விட பாவம் தான் முக்கியம். எக்ஸாக்ட்லி. சோ பொசிஷன் இஸ் irrelevant. அவங்களோட பாவம் வெரி நைஸ்லி செட். பாவம் வாட் இஸ் இட், they want கிருஷ்ணா. அவங்களுக்கு கேரே இல்ல, ரைட்? இன்னொரு கோபியை பார்த்து சிரிக்கல. ஆனா ராசா டான்ஸ்ல வந்து ரொம்ப அழகா இருந்தாராம். கிருஷ்ணரே ஆச்சரியப்பட்டாங்க. இப்படிதானே வந்தாங்க, ரூட்டை ஃபாலோ பண்ணி கை வந்து லிப்ஸ்டிக்கு பதிலு மைய பூசினாங்க, எப்படி இருந்திருப்பாங்கன்னு நினைச்சு பாருங்க. ஆனா ராசா டான்ஸ் போட்டோல யாராவது அப்படி இருந்தாங்களா? ரொம்ப அழகா இருந்தாங்க. ரொம்ப அழகா இருந்தாங்க. எப்படி இருந்தாங்க அதுதான் கேள்வி. கிருஷ்ணரோட சேர்ந்தான்னா அழகாயிட்டாங்க. அப்படி நினைச்சுக்கலாம். ஆனா அது இல்ல, அது கிருஷ்ணரோட எப்பதான் சேர்த்தாங்க, அதனால அழகாயிட்டாங்க ஆல்ரெடி. பட் ஃபுல்லி வெல் ட்ரெஸ்ட். நான் சொல்றது அழகுன்றது விடுங்க, பட் they were very well dressed. மை லிப்ஸ்டிக் எல்லாம் போட்டு ஃபுல் மேக்கப்ல பகவானை கவரணும்ட்டு வந்தாங்க. அது இன்னும் அழகா அதான் பகவானை கவர் பண்ணறதுக்கு பதிலா மாத்தி மாத்தி போட்டிருக்காங்களே, லிப்ஸ்டிக் பதிலு கை மை ஆடைகள் கூட சரியா அவருடைய மனசுல அவரையே என்ன நினைச்சிட்டு பண்றீங்க நீங்க வந்து இன்னைக்கு ஒரு 2 ஆடைகளை hours கூட சரியா போட்டுக்காம அந்த அணிகலன்களை கூட மாத்தி மாத்தி போட்டுக்கிட்டு. சோ நம்ம என்ன பண்றோம், இப்ப வந்து ஒரு 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நீங்க யாராவது ஃப்ரீயா இருந்தீங்கன்னா என்னைக்கு டைம் கிடைக்குதோ நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. வீட்டுல போய் அராகுரா ட்ரெஸ் போட்டுட்டு மைய லிப்ஸ்ல போட்டுட்டு கண்ணுல ரெட்டா போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் ஒரு செல்ஃபி எடுத்து பாருங்க, எப்படி இருப்பீங்கன்னு பாருங்க. பூதமா இருக்கு மாதாஜி. பயப்படுவாங்க. நமக்கே பயமா இருக்கும். சோ
அப்படி வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா எப்படி அப்படின்னு ட்ரெஸ் எல்லாம் கூட நல்லா ஆகுது, செம்ம ட்ரெஸ்ஸிங் ஆகுது. ஏன்னா இருந்த ட்ரெஸ் தானே, வீட்டுல இருக்கிற ட்ரெஸ் என்ன இருக்கும் அப்படின்னு. என்னன்னா யோகமாயா வந்து பர்சனலா மேக்கப், அவங்க வந்து எக்ஸலண்ட் மேக்கப் வேணும். யாருக்காவது சந்தேகம் இருந்துச்சுன்னா அங்க போய் செக் பண்ணிக்கோங்க, எனக்கு தெரியாது. பட் அவங்க வந்து பர்சனலா மேக்கப் போட்டாங்க ஒருத்தருக்கு. ஏன்னா தே ஆர் சோ பியூட்டிஃபுல் ஆக்கணும்னு ஒருத்தருக்கு பர்சனலா மேக்கப் போட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஷி பிகம் எக்ஸ்ட்ரீம்லி பியூட்டிஃபுல். ஹரே கிருஷ்ணா. அதனால ஒரு அவ்வளவு அழகு. பேச மாதாஜி. நெக்ஸ்ட் பெருசா இருக்கு, படிக்கிறீங்களா? ஐ திங்க் ஸ்டாப் பண்ணிடுறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏன்னா இன்டரப்ட் ஆயிடும். ரொம்ப பெருசா, எவ்வளவு பெருசா எடுங்க நெக்ஸ்ட். 2 pages கொஞ்சம் இருக்கு. பெருசுதான் மாதாஜி, கொஞ்சம் பெருசுதான். 2 pages இருக்கு. படிச்சிடலாம். இன்டரப்ட் ஆகலாம் மாதாஜி. அதனால நம்ம இதோட நிறுத்திக்கிறேன், நான் கிளம்பணும். வாஞ்சா ஸ்லோகம் படிச்சிட்டு இருக்கேன். அது இருக்கும். வாஞ்சா கல்பதருபேஷ கிருபா சிந்துபிய ஏவச்ச பतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव जय श्रीला प्रभुपाद जय नामाचार्य हरिदास ठाकुर जय. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஓகே, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்களேன் மல்லிகா மாதாஜி. லைவ்